Hey guys, welcome back to my channel and welcome back to Thursday Summer Tutorial Day. In this video, I have a classic golden smoky eyes with red lips. Traditional look, super traditional look. This is how I am going to do it. And also, in this video, I am going to announce a new channel announcement. If you want to know what I am going to do in this video, So, now I will create a look. I will create a product and use the product. I will achieve the look. I will continue the video. So, I will start the skin with moisturizing. This is my bare skin. So, now I have cleansed and tone. Moisturizer, I have a Neutriderm Vitamin E Moisturizing Lotion. This is very good. So, I have a nice glowy base. I have a nice super matte look. I have a glowy, healthy skin looking base. I have a nice intense moisturizing lotion. So, I have a primer. I have a silicon based primer. I have a balance on the moisturizing and makeup is very oily ஆயிடக்கூடாது அப்படின்றதனால ஒரு silicon based primer போட்டுட்டு color correction போயிட்டேன் color correction க்கு நான் என்னோட pack color corrector யூஸ் பண்ணிக்கிட்டேன் இது rusty orange இது நல்ல செம pigmented actually LA girl விட இது pigmented இருக்கும் ஆனாலும் எனக்கு LA girl தான் favorite அந்த மாதிரி சோ இத எடுத்து என்னோட pigmentations dark spots அந்த மாதிரி எங்கெல்லாம் கொஞ்சம் darkness and discolorationsலாம் இருக்கோ அங்கெல்லாம் மட்டும் போட்டு நான் வந்து என்னோட skin-ஐ even out பண்ணிக்கிறேன் உங்களுக்கு skin-ல discolorations imperfections அதெல்லாம் இருந்தா மட்டும் நீங்க இந்த ஸ்டெப் பண்ணுங்க அப்படி இல்லனா பண்ணவேணாம் இப்போ நான் என்னோட makeup revolution concealer எடுத்துக்கறேன் இது வந்து C13 shade வந்து சோ இது conceal and define concealer சோ அந்த concealer எடுத்து நான் இங்க எல்லாம் orange போட்டனோ அதுக்கு மேல வந்து நான் apply பண்ணிக்கிறேன் இது ரொம்ப lightweight and இது hydrating கூட சோ அதனால இது போட்டவனே ஹெவியா இருக்கும் அப்படிலாம் நீங்க வந்து நினைக்க வேண்டாம் and இந்த மாதிரி இந்த ஸ்டெப் பண்ணும்போது நீங்க கண்டிப்பா ஒரு ஸ்பஞ்ச் யூஸ் பண்ணிக்கோங்க brush க்கு பதிலா So, that's why you have orange and disturb pannaama irukum. Adutha na foundation ke enoda NYX foundation use pannikiren. So, this is Can't Stop, Won't Stop foundation and shade vandu deep sable. Idu nalla oru konja exact match maadhiri irukku enoda skin ku. But enoda preference ku idu konja dark a irukum na orange aavum irukum. Analu enakku vandu innikku idha use pannanuma thonuchu. So, na vandu idu use pandren. Idha pannittu na vandu highlighting velaila vandu konja concentrate panni enoda face na usually epdi enoda look kondu varano adha mari eduthu vandupen. So, already potta andha C13 concealer e eduthe enoda kannukku keela vai sutti andha area la na potukuren. Idu enoda skin ku vandu pathinga konja close match romba palichen irukadhu. So, ingella vandha enak coverage venum abindra edathila vandu na indha oru particular concealer potittu highlight pandradhukku enoda Maybelline instant age rewind concealer eduthukuren. Idu vandu shade medium. So, idu enoda skin ku romba light a irukum. So enak engalam brightness venumo anga mattum na vandu apply pannittu marubadi enoda sponge vechi na vandu blend pannikiren so sponge oda oru side la light colorum innor side la anda makeup revolution oda concealerum vandu na blend pannikiren rendu mix pannidla appadina apram mugam fulla vellai aidum so na paathu romba careful la pandren inda blending vela so idu mudicha one enoda pack loose powder vechi na enoda face vandu set pannikka poren actually innikku enna aachu na inda makeup create pannumbodhu enna aachu na எனக்கு வோல்டேஜ் ப்ராப்ளம் பயங்கரமா இருந்தது சோ எனக்கு ஸ்வெட் ஆயிட்டே இருந்தது சோ ஸ்வெட் ஆகுறவங்க வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்றதும் வந்துட்டு நான் உங்களுக்கு இங்க காமிச்சிருக்கேன் ப்ளீஸ் ஃபேன் யூஸ் பண்ணிக்கோங்க நான் ஃபேன் கூட யூஸ் பண்ணல முடியெல்லாம் பறக்கும் நல்லா இருக்காது வீடியோல பார்க்க அப்படின்றதுக்காக ஃபேனும் யூஸ் பண்ணல சோ வோல்டேஜ் ப்ராப்ளம் இருந்ததுனால நல்லா வேர்த்து வேர்த்து இருந்தது ஐ தாட் ஓகே உங்களுக்கு நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும் அப்படின்ட்டு சோ பவுடர் வச்சு இந்த மாதிரி நான் பேக் மாதிரி பண்ணிக்கிட்டு என்னோட ஐப்ரோஸ் வந்து நான் ஃபில் பண்ண போய்கிட்டேன் சோ இந்த ஒரு லேயரிங்ல வந்து உங்களுக்கு ஸ்வெட் ஆகும் போது என்னன்னா குட்டி குட்டி அந்த வாட்டர் ட்ராப் மாதிரி தான் வரும் உங்களுக்கு வழிஞ்சு ஊற்றுற மாதிரி அவ்வளோவா வராது அப்படி வரும்போது உங்களோட டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் நார்மலாக பிளாட் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க ஒத்தி ஒத்தி அந்த ஸ்வெட்டை வந்துட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து க்ளீன் ஆகிடும் உங்களுடைய மேக்கப்பும் வந்து டிஸ்டர்ப் ஆகாது ஸோ என்னோடய ஐப்ரோஸ் ஃபில் பண்ணிவிட்டு என்னோடய ஐப்ரோஸ் லோவர் பார்ட் அண்ட் அப்பர் பார்ட் கன்சீலர் வச்சு நான் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணிக்கிறேன் அதுக்கப்புறம் நான் என்னுடைய ஐ மேக்கப் போய்க்க போகிறேன் ஸோ என்னுடைய ஐலிட்ஸ் மட்டும் நான் பவுடர் எக்ஸ்ட்ரா இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு என்னுடைய சாஃப்ட் கிளாம் அனசாஷா பெவர்லி ஹில்ஸ் ஐஷேடோ பேலட் எடுத்து ஒரு சாஃப்ட் ப்ரௌன் கலர் எடுத்து என்னோடய ட்ரான்சிஷன் ஏரியாவில் ஓவரால் ஐலிட்ஸில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிளேஸ் பண்ணிக்கிறேன் அடுத்து ஒரு நல்ல ரெட்டிஷ் மரூன் ப்ரௌன் ட்ரான்சிஷன் ஷேட் மாதிரி ஒன்று எடுத்துக்கிறேன் அது வந்து மல்பெரி ஸோ அதை எடுத்து என்னுடைய அவுட்டர் வி அண்ட் க்ரீஸ் ஏரியா அந்த இடத்துல வந்து போட்டுக்கிறேன் என்னுடைய ஐஸோட ஷேப் வந்து நான் இங்கே டிஃபைன் பண்ணிக்கிறேன் நல்ல அந்த ஒரு ஆல்மண்ட் ஷேப் வந்து நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் ஸோ இதை வந்து நான் எனக்கு அந்த மல்பெரி ஷேட் வச்சு பண்ணிவிட்டு பிளாக் அண்ட் ப்ரௌன் லைட்டாக மிக்ஸ் பண்ணி என்னுடைய அவுட்டர் வேல வந்து நான் ரொம்ப ரஃப்பாக வந்து பிளேஸ் பண்ணிக்கிறேன்
ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்மோக்கியான லுக் வந்து நமக்கு கொடுக்க போகுது. இதுக்கு மேலே நான் கோல்ட் அண்ட் வேறு ரெஸ்ட் ஆஃப் த கலர்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நல்லா ப்ராப்பராக வந்து அந்த அவுட்டர் வேயை பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ரான்ஸ் அப்படின்ற இந்த ஒரு நல்ல ஒரு கோல்ட் ஷேட் எடுத்து என்னுடைய லிட்ஸில் வந்து நான் பேக் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நான் பிளெண்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு பிங்கிஷான சல்ட்ரி கலர் ஒன்று எடுத்து அந்த கோல்டுக்கும் அந்த மேட் ப்ரௌனுக்கும் நடுவில் வந்து நான் போட்டுக்கிட்டேன். சும்மா ஒரே கோல்டாக இருக்க வேணாம் அப்படின்றதுக்காக அதை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நான் இங்கே என்ன பண்ணுறேன்னா ஒரு மேட் கலர் ஆல்ரெடி அந்த க்ரீஸில் போட்ட கலரை எடுத்து இந்த அவுட்டர் வியை வந்து இன்டென்சிஃபை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஐலைனர் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து NYBலேருந்து ஒரு லிக்விட் ஐலைனர். ரீசெண்டாக தான் என்னோடய சேனலில் என்னோடய ஃபேவரட் ஐலைனர்ஸ் அண்ட் காஜல்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ பவுடரெல்லாம் ஸ்பஞ்சாலே வந்துட்டு பிளெண்ட் பண்ணி எக்ஸஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக அது ரிமூவ் கிடையாது, என்னுடைய ஸ்கின்லே வந்து நான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஆயிலி ஸ்கின்ன்றதுனால அதை அக்செப்ட் பண்ணிக்கும். உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னா பேக்கிங் நீங்கள் பண்ணாதீங்க. ஐப்ரோஸ் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். அடுத்து என்னுடைய ஃபேஸ் வந்து லைட்டாக ப்ரான்ஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் ப்ளஷ் எதுவும் போடல, பட் ப்ரான்சிங் கண்டிப்பாக எனக்கு வேணும். ப்ரான்சிங்க்கு நான் என்ன பண்ணுறேன்னா டாஃபி அப்படின்ற அந்த ஷேட் எடுத்து என்னுடைய ஸ்கின்ல வந்து நான் ப்ரான்ஸ் பண்ணிக்கிறேன் எலிகல்லேருந்து. அடுத்து ஹைலைட்டருக்கு மேக்கப் ரெவல்யூஷன்லேருந்து ஒரு ஹைலைட்டர் எடுத்து நான் யூஸ்வலாக அப்ளை பண்ணுற இடத்துல தான் பண்ணிக்கிறேன், அந்த கண்ணத்தோட டாப் பார்ட் மூக்கு அங்கெல்லாம். அப்புறம் எனக்கு கொஞ்சமாக என்னுடைய ஐஸில் வந்துட்டு அந்த விங் வேணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால நான் ஒரு நல்ல ஒரு விங் வந்து ஒன்று வரைஞ்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய லிப்ஸ் போயிட்டேன். ஹியூடாபியூட்டியிலேருந்து ஃபேமஸ் அப்படின்ற ஷேட் எடுத்தேன். அந்த கலர் பாருங்களேன், என்னுடைய ட்ரெஸ்க்கு பக்காவான ஒரு மேட்சாக இருந்தது, பட் போடும்போது நல்ல மேட்சாக இருந்ததுக்கு மேலே நான் கிளாஸ் அப்ளை பண்ணியிருந்தேன்னா அப்படியே இருந்திருக்கும். ட்ரை ஆனவுடனே கொஞ்சம் மெரூனிஷாக இருந்துச்சு, ஒரு மாதிரி பிங்கிஷ் மெரூனாக இருந்தது, ரெட்டிஷ் மெரூனாக இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு ரெட் கலர் லிப் லைனர் வச்சுட்டு என்னுடைய லிப்ஸ் வந்துட்டு நான் லைன் பண்ணிக்கிட்டேன். அது கலர் பார்லேருந்து ஒரு ரெட் லிப் லைனாக. ஸோ அதை லைன் பண்ணிவிட்டு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா லோரியல்லேருந்து இந்த ரூட் சிக்னேச்சர் லிக்விட் லிப்ஸ்டிக் ரேஞ்சிலேருந்து ஐம் வொர்த் இட் அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் கலர் எடுத்து நடுவில் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ஒரு நல்ல சூப்பர் வைனிஷ் ரெட் ஆம்ப்ரே லிப்ஸ் மாதிரி ஒரு லுக் கொடுத்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அடுத்து பல மாதம் கழித்து நான் இன்றைக்கி வந்து லென்சஸ் அப்ளை பண்ண போகிறேன். இது நயனா அப்படின்ற ஒரு ப்ராண்ட்லேருந்து எனக்கு ரீசெண்டாக வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து மேட் இன் கொரியா அண்ட் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வயல்ஸ் ரெண்டு வயல்ஸில் வந்து கொடுக்குறாங்க. நான் எப்படி இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு காமிக்கிறேன். சப்போஸ் யாருக்கா தெரியலன்னா இந்த வயல் மேலே இருக்க அந்த ஒரு அலுமினியம் பிளேட் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிங்கன்னா இப்படி ஈஸியாக ஃபுல்லாக ரிமூவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு ரப்பர் கேப் மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த லிக்விடோடு சேர்த்து நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த லென்ஸ் கேப் வந்து நீங்கள் போட்டுருங்க. ஸோ அவங்களோட பேக்கேஜிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லென்ஸ் ஸ்டோர் பண்ணுற அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ட்வீசர்ஸ், அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற அந்த ஆப்ளிகேட்டர், அது எல்லாமே இருக்குது. லிக்விட் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கி நீங்கள் வச்சுக்கணும் யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த லென்சஸ் உங்களுக்கு 2250 அண்ட் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற ஷேட் வந்து ப்ரௌன். ஸோ இது வந்து 3-toned லென்சஸ். ஸோ உங்களுக்கு ரொம்ப நேச்சுரலாக தான் ஒரு லுக் தான் கொடுக்குது. பட் நான் ரொம்ப லென்ஸ் பர்சன் கிடையாது, நீங்கள் என்னோடய டுடோரியல்ஸ் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் நான் அவ்வளோவா லென்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு என்னுடைய ஹோல் லுக்கே டிஃப்ரெண்ட்டாக, நானே டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நான் யூஸ்வலாக லென்ஸ் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். பட் இன்றைக்கி சரி ரொம்ப நாள் ஆச்சு ட்ரை பண்ணலாமான், ப்ரௌன் கோல்ட் ஸ்மோக்கி ஐஸ் அந்த தீமில் இருக்கும்போது ப்ரௌன் லென்சஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதனால் நான் இதை போட்டுவிட்டேன். ஸோ இது 6 months நீங்கள் வந்து இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னுடைய ஐஸ் நான் இப்போ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மேக்கப் போட்டுட்டு இருக்கும்போது ஐ மேக்கப்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே லென்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, அதுதான் வந்துட்டு அட்வைசபிள். பட் நான் வந்து திடீர்னு எனக்கு தோணிச்சு வச்சேன், அதனால நான் கேர்ஃபுல்லாக தான் பண்ணேன். ஸோ கொஞ்சமாக ஒரு ப்ரௌன் ஷேடை வந்து என்னோடய லோவர் லேஷ் லைனில் போட்டுட்டு மஸ்காரா அப்ளை பண்ணிக்கிறேன். மஸ்காரா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலான்னு பார்த்தேன். காஜல் மாதிரி எதுவும் இன்டென்சிஃபை பண்ணாமல் என்னோடய லோவர் வாட்டர் லைன் இன்டென்சிஃபை பண்ணாமல் அப்படியே விட்டுடலான்னு பார்த்தேன். பட் எனக்கு வந்து அந்த லுக் பிடிக்கல. ட்ரெடிஷ்னல் லுக்கு காஜல் இல்லாமல்னா எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட் அது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா என்னுடைய லோரியல் ஜெல் ஐலைனர் ஒன்று எடுத்து எனக்கு என்னுடைய வாட்டர் லைனில் வந்து நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஏன் நான் இவ்வளோ டக் பண்ணுறேன்னா நான் லென்ஸ் வச்சுருக்கேன், அதுக்கு உள்ளே போயிட்டு எதுவும் ப்ராடக்ட் வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து வச்சுக்கிறேன். பட் எப்பயுமே நீங்கள் காஜல் வைக்கும்போது இவ்வளோ இழுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த ஸ்கின் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகும். ஸோ யா, அடுத்து நான் லேஷஸ் ஒட்டிக்கிறேன். லேஷஸ் ஒட்டிக்கிறதுக்கும் நான் தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன் என்னுடைய சேனலில், நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கோங்க. நான் அந்த வீடியோ லிங்க்ஸ் எல்லாம் வேணால் நான் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ லேஷஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு இந்த லுக் வந்து நான் முடிச்சிட்டேன். நான் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி என்ன பண்ணுறேன்னா என்னுடைய அந்த ட்ரான்சிஷன் ஏரியா ஐ மேக்கப் வந்து கொஞ்சம் இன்டென்சிஃபை பண்ணுறேன். லைக் ஓவரால் லுக் முடித்தவுடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகே எங்கெல்லாம் உங்களுக்கு டெப்த் வேணும், எங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் எடுத்து காமிக்கிற மாதிரி வேணும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். என்னுடைய ஐலைனர் வந்து லேஷஸ் ஒட்டின அப்புறம் கொஞ்சம் க்ரூக்கடாக இருந்தது, அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். அப்புறம் என்னுடைய ப்ரோபோன் நான் வந்துட்டு ஹைலைட் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதை அப்ளை பண்ணி என்னோடய கையாலே பிளெண்ட் பண்ணிவிட்டு என்னோடய இன்னர் டியர்டக்ட் ஏரியாவிலையும் வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்து ஹைலைட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன்.
ஸோ லென்சஸ் அப்ளை பண்ணதுமே என்னுடைய ஐ மேக்கப் லுக்கே வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு பண்ணி காமிச்ச லுக். அண்ட் ஒரு புது சேனல் அப்டேட் சொல்லியிருந்தால, எங்கள் அம்மா வந்து ஜெயாஸ் ஃபேஷன் அப்படின்ட்டு ஒரு சேனல் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு டெய்லரிங் டீச்சர். ஸோ அவங்க வந்து தையல்லாம் வந்து சொல்லி கொடுப்பாங்க. இப்போ குவாரண்டைன் டைம் லாக்டவுனில் இருக்குன்றதுனால கொஞ்சம் டைம் இருக்குன்றதுனால அதை அவங்க ஃபில்ம் பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்கிறாங்க. ஸோ பேசிக்காக பிகினர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரியான டியூட்டோரியல்ஸ், நீங்கள் எப்படி வந்து ஹூக் பார் இதெல்லாம் வந்து தைக்கலாம், பெட்டி கோட்ஸ் எப்படி தைக்கலாம், அந்த மாதிரி எமர்ஜென்சிஸ்க்கு எப்படி ஒட்டு போடலாம், அந்த மாதிரியான விஷயமெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் நான் இன்றைக்கி போட்ட ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அண்ட் டீம் ஒர்க் பண்ணது. எங்கள் அம்மா ஆரி ஒர்க் அதெல்லாமும் சொல்லிக் கொடுக்குறாங்க, செய்வாங்க. ரொம்ப கமர்ஷியலாக செய்கிறது கிடையாது, அவங்க பேஷனுக்காக அதை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதை தந்தாட் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்துட்டு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு இது வந்து ஒரு பாவாடை சட்டை கவுன் மாடல் அப்படி நான் சொல்லுவேன். அந்த மாடல் ஐடியா நான் தான் கொடுத்தேன். ஸோ நான் உங்களுக்கு அந்த ஃபுல் லுக்கும் வந்து நான் காமிக்கிறேன். அதுவும் அம்மா ஸ்டிச் பண்ணது தான். ஸோ இந்த மாதிரி ஆரி எப்படி நீங்கள் பண்ணலாம், ஆரி ஒர்க் இதெல்லாமே வந்து டியூட்டோரியல்ஸாக உங்களுக்கு வந்து வீடியோஸில் காமிப்பாங்க. ஸோ நீங்கள் எங்கள் அம்மாவோட சேனல் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தையல் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஸோ யா, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுவுமே நீங்கள் வந்து தாராளமாக செக் பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம். ஸோ நீங்கள் என் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கிறதுனா கூட பண்ணிக்கலாம். அங்கேயும் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்டேட்டடாக இருக்கலாம் நீங்கள். ஸோ இன்றைக்கி லுக்குக்கு இதுதான். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படி நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணிக்கோங்க ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ், மீதி வீடியோ டீட்டெயில்ஸ், அம்மாவோட சேனல் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இதோட நான் கிளம்புறேன். உங்கள் எல்லாரையும் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.